விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே வினையேனுடையமை பொருளே முடைவிடாது அடியேன் மூத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பில் கடந்து கடைபடா வண்ணம் காத்து எனையாண்ட கடவுளே கருணைமா கடலே இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. பூர்வ ஜென்மத்தின் புண்ணியத்தின் பயனாக நமக்கு இந்த சிவராத்திரிக்கு மிக சிறந்த சத்சங்கம் பாக்கியம் கிடைத்துள்ளது. நான் சகோதரி பூர்ணிமாவை தமிழ்நாட்டில் பேச வைக்க வேண்டும்னு கொஞ்ச நாள் ஆசைப்பட்டேன். இந்த இடத்துல இதுதான் முதல் தமிழ்நாட்டில் அவளுடைய பிரச்சாரம். இந்த விதை தமிழ் மண்ணிற்கு ஆழமரபாக வளர்ந்து அனைத்து தமிழர்கள் உள்ளங்களிலும் இருளை அகற்றி திரு ஒளியை கொடுக்கக்கூடிய ஆதி குருநாத பரமேஸ்வரன் சொற்பொழி மிக சிறப்பாக இருந்தது. 2007ஆம் வருடம் எங்கள் வீட்டிலே மீனாட்சி சுந்தரேசர் கல்யாணம் முதல்ல பண்ணேன். அப்போ பவானிலேருந்து பேனர்ல ஃப்ளெக்ஸில் கொண்டு எங்கள் வீட்டில் வச்சுருந்தோம். அதை பார்த்த உடனே 2008 இவளுக்கு திருமணமான போது அவள் முதல்ல இந்த ஊருக்கு வந்து ஃப்ளெக்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போனான். 2008 அவளுக்கு திருமணம் ஆச்சு. 14 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வரா. அது நான் இன்னைக்கு 2007 எங்கள் ஆற்றுல பண்ண அம்பாள் எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கேன். நான் இது நாள் வரைக்கும் குருநாதர்னு யாரையும் வச்சதில்லை. போன சனிக்கிழமை தான் ஸ்ரீ முரளிதர சாமிகளே குருநாதரா முதல் முறையா ஜென்மால பார்க்குற பாக்கியம் கிடைச்சது. இந்த சனிக்கிழமை எனக்கு பரமேஸ்வர குருநாதருடைய சொற்பொழிவு கேட்க பாக்கியம் கிடைச்சது. நாம மகிமைக்கு ஈடு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோட சொல்லணும். தேவியே நின் பெயரை காளிமா காளி என்று செப்பிய வண்ணம் நான் ஆவியை விடுத்தால் ஏழையேன் என்னை அணுகுமோ தீவினை கூட்டம் பாவமே செய்த பாதகன் ஆயினும் நின் திரு பாதம் மேவுவேன் பிறவி பெறுதலை கொய்து விடுதலை நல்குவாய் என்றோ அன்னையின் கருவிலில் சிசுவினை கொன்றேன் அந்தனர் ஆருயிர் கவர்ந்து கல்லினை பருகினேன் எனும் நின் அருட்பெயரின் மகிமையினாலே மன்னிய பிரம்மபதம் அடையும் வாய்ப்பினையும் நான் பெறுவேனேங்கிறார். நம்பிக்கையோட வேணும். விபீஷ்ணாழ்வார் ஒரு இலையிலே ராமநாமத்தை எழுதி கடல்ல வெடிக்கிறார். ஒருத்தர் கடல்ல கடந்து போடணும், நீ நம்பிக்கையோட போங்கிறான். அவன் நம்பிக்கையோட நல்லா போயிட்டு இருக்கான். போன பாதி தூரம் போன உடனே அந்த முடிச்சில என்ன கட்டியிருக்கு பார்க்கணும்னு உனக்கு ஆசைப்பட்டு அந்த முடிச்சை கைட்டு பார்க்குறான். அந்த வேலையில வெறும் ராமராமான்னு சொன்ன உடனே அப்படி கீழே விட்டானான். ஆனால் நம்பிக்கையோடு சொல்லணும். திருவீலி விலையில மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கரத்துக்கு வலிமை வேண்டும் சொல்லி 1000 மலர்களாலே பரமேஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்றார். 999 மலர் தான் இருந்தது. தன்னுடைய தாமரை கண்ணியே 1000 மலராக வைத்து அர்ச்சனைப்பட்ட அந்த இடத்துல திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்தமும் ஆதியும் ஆகி நின்றீர் அண்ட எந்திசைக்கும் பந்தமும் வீடும் பரப்புகின்றீர் வெந்தளல் வேம்பு விழலை உள்ளீர் என்னை தெந்திசைக்கே உந்திடும் போது என்னை உம்மை மறைக்கணும் என்னை குறிக்கொள்ளும். இந்த பகவான் நாமாவை இப்ப சொல்ல போறோமே, இந்த நாமா இன்னைக்கு மட்டும் இல்ல, நமக்கு ஒரு நாள் காலன்னு ஒருத்தர் கவர்ந்து சொல்லுவோம் பார்த்தலா, அன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியாது. ஆனா அம்பாள் கடாட்சம் கொடுத்து அன்னைக்கு காத்தருள வேண்டும்னு அப்படி 10 பதிகம் போடுறார். பூர்ணிமாவுக்கு எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டில் சிறப்பாக கிடைக்க வேண்டும். அந்த குடும்பமே பக்தி கலாச்சாரத்தை பணிவு வினயம் அடக்கம் அவ சம்பிரதாய பஜனைய வித்யாலயம்னு ஒன்று நடத்துறா. அது எங்க தமிழ்நாட்டில் ஒரு 5 வயசுலேருந்து 10 வயசு வரை குழந்தைகளுக்கு நீங்க வரகு ஒரு அக்ஷயத்தில ஒரு சின்ன கிளாஸ் ஆரம்பிக்கணும். ஒரு ஸ்லோகம் மாசத்துக்கு ஒரு கிளாஸ் தந்தா போதும். ஏன்னா இதுதான் தர்மம். நம்ம ஊரை விட்டு கொண்டு போறதுல ஒண்ணு காதற்ற ஊசியும் வராது கிடைக்கன் வலிக்கு நம்ம கொண்டு போறக்கூடியது நம்ம ராம நாமம் தான். வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை சொல்வது நம் ராமநாமமே என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய குருநாதர் முரளிதர சாமிகள் ஜனவரி 1ஆம் தேதி ராமநாமத்தை பெங்களூரில் அர்ச்சனை ஆரம்பித்து வைத்துள்ளார். அந்த ராமநாமம் பவானிக்கும் எங்களுடைய குருநாதர் இங்கு வர வேண்டும். நாளைக்கு இன்னைக்கு நைட் எல்லாரும் திவ்யநாமத்தை உங்களுக்கு தெரிஞ்சவருக்கெல்லாம் அந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க. அருமையா பண்றா சீதாராமா விவேக ட்ரஸ்ட் ரொம்ப சிறப்பா பண்றா. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. நீங்க நைட்டு சிவராத்திரிக்கு எங்க ராமச்சந்திர மாமாவுடைய பஜனையை கேட்கணும். எல்லாருமே எனக்கு பஜனை எல்லாம் பார்த்ததே கிடையாது. அந்த அவ குடும்பத்தை பார்த்த உடனே சத்சங்கங்கிறது ஈடுபாடு வந்தது. அந்த நான் பெற்ற இன்பம் என் தமிழக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என விரும்புகிறேன். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூரரசே சிவாய நம ஓம். இந்தம்பர் ஈஷா சிவாய நம ஓம். இந்திரன கருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கோய் மல்லையாய் சிவாய நமவோம். இங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம். உண்ணாமுலை சிவ சிவாய நமவோம். உண்மை பொருளே சிவாய நமவோம். ஊனம் ஒன்றிலாய் சிவாய நமவோம். ஊழியலாடாய் சிவாய நமவோம். எழுத்தறிநாதரே சிவாய நமவோம். என்றும் இளையாய் சிவாய நமவோம். ஏகம்பமேவாய் சிவாய நமவோம். ஏடக துறைவாய் சிவாய நமவோம். ஐந்தெழுத்து உருவாய் சிவாய நமவோம். ஐயாறு மேவாய் சிவாய நமவோம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நமவோம். ஒன்பொருளே சிவ சிவாய நமவோம். ஓண காந்தேஸ்வர சிவாய நமவோம். ஓலம் வடிகேல் சிவாய நமவோம். சிவாய நமவோம். அபாயம் யாவும் போகும். அபாயம் யாவும் போகும். உபாயம் அறிவோம். உபாயம் அறிவோம். உளமது தெளிவோம். உளமது தெளிவோம். சிவாய நமவோம். சிவ சிவ என்போம். சிவகதி பெறுவோம். அரகர என்போம். அவன் தாழ் பணிவோம்னு பகவானை நினைச்சிட்டு திவ்யநாமத்துக்கு எல்லாரும் ராத்திரி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. எதையோ ஷேர் பண்றமே. இன்னைக்கு எல்லாரும் பார்க்கணும். நாளை கல்யாணத்துக்கு எல்லாரையும் வர சொல்லுங்க. மீனாட்சி சுந்தரேஷ கல்யாணம் கிடைக்கிறது. எல்லாரும் கண்கூட கண்டு அம்பாளுடைய கடாட்சம் பெற்று எல்லாரும் உலகத்திலே கஷ்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் பிரார்த்தித்துக் கொண்டு, பூர்ணாக்கு நிறைய இது போல கிடைக்கணும். அடுத்த வருஷமும் நல்ல சொற்பொழி ஆற்றுக்கு பகவான் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருள் போற்றி. விடவுள் உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடல் இது களைத்திட்டு மோட்சம் தந்து அருள் போற்றி. சடையிலே கங்கை வைத்த என் சங்கரா போற்றி போற்றி.